இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராச்சும் உங்கள் சின்ன வயசுலையோ இல்லை இப்போயோ இந்த மாதிரி புளியம்பிஞ்சு கூட உப்பு மிளகாத்தூள் சேர்த்து சாப்பிட்டுருந்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மாமரத்தில் வந்து கொழுந்து இலை வரும், அப்புறம் இந்த கொய்யா மரத்தில் வந்து கொழுந்து இலை வரும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா புளி உப்பு இது ரெண்டுத்தையுமே வந்து சேர்த்து சாப்பிடுவாங்க. அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் யாராவது அது மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.